நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்துருமாறே ஏரிப்பீரை கண்ணினானை ஏந்திழையாளோடும் பாடி முறித்த இளையங்களிட்டு முகமலர்ந்தாட வருவே அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாரடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். மனம் முந்தியதோ விழி முந்தியதோ கரம் முந்தியதோ எனவே உயர் சங்கிர சூடர் குறும்பலைசர் சங்கனி வீதியிலே உணர்வார்க்கும் உணர்வு அரியவன் தில்லை சிற்றம்பலத்து ஒருத்தன். இது திருக்கோவையார்ல வரக்கூடிய ஒரு பாடல். நல்லா உணர்ந்துட்ட நான் சிவத்தை முழுவதும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அது அகப்படாத ஒளிஞ்சுடுமா. அதனால காலத்துக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு பிடிச்சிங்கன்னா கண்டிப்பா கெட்டியா பிடிச்சிடலாம் ஒரு வகையில். கங்காளரு பூசும் கவசத்திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீரே. திருநீற்றை பூசி மகிழ்வீரே. யாமாயில் தங்காவினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. யாரோரும் எதையோ சொல்றாங்கன்னு சொல்லி போட்டு கண்டதை படிச்சுட்டு கடவுள்னா யாருன்னே தெரியல நமக்கு கோபம் வேகமோ என்னென்னமோ சிக்கிக்கிட்டு என்ன பண்றோம் இந்த கடவுளை பத்தி அவர் மேலேயே பல நேரம் நமக்கு கோபம் தருது. சாமி ஏன் தான் அப்படி பண்ணுது, சாமிக்கெல்லாம் அறிவு இருக்காயா, சாமிக்கெல்லாம் கருணை இருக்காயா அப்படின்னு கண்டது நமக்குள்ள தடுமா இருக்கிறோம். அவனுடைய கணக்கு நம் அறிவுக்கு எவ்வளவு படிச்சாலும் எட்டாது, அவ்வளவுதான். ஆனா ஒண்ணு மட்டும் நமக்கு எட்டணும், அவன் எது செய்தாலும் அதில் ஒரு கருணை இருக்கும், அவ்வளவுதான். நம்ம அறிவுக்கு முடிஞ்சா அதை புடிச்சு பார்ப்போம், எட்டுதான்னு பார்ப்போம். எட்டுலையா சாமி உன் கருணை எனக்கு இன்னும் எட்ட மாட்டேங்குது சாமி, கையெடுத்து கும்பிட்டு நின்று தப்பே இல்லை, எனக்கு இது ஏன்னு தெரியலீங்க அப்படின்னு நம்ம போட்டு நின்னா ஒருபோதும் புலப்படக்கூடியது அல்ல. அந்த கெப்பாசிட்டி நம்மகிட்ட இல்லை. அந்த கருணைய விளங்கி கொள்ளக்கூடிய தகுதி நம்ம இடத்துல வேணும், அறிவை வளர்த்திருக்கணும், அந்த நேசத்தை வளர்த்திருக்கணும். அந்த நேசம் நம்மகிட்ட இல்லாம அந்த கருணையை உள்வாங்கிக் கொள்ள இயலாது. இதுதான் நமக்கான லட்சணம்.